திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 409, அதிகாரம் கல்லாமை. சோழ நாட்டின் ஒரு பகுதியை ஆண்டு வந்த மன்னர் வளவன் ஆவார். அவருடைய புதல்வர் நல்லி. ஒரே மகன் என்பதால் மன்னர் அவரை மிகவும் செல்லமாக வளர்த்தார். அவர் குருகுலம் சென்று கல்வி கற்கவில்லை. மாறாக அரண்மனைக்கே ஆசிரியர்கள் வந்து பாடம் சொல்லிக் கொடுத்தனர். ஆனாலும் நல்லிக்கு படிப்பு சிறிதும் பிடிக்கவில்லை. கல்வி அவருக்கு வேப்பங்காயை போல் கசந்தது. அதனால் அரிச்சுவடி கூட தாண்டவில்லை. ஒரு நாள் மன்னர் எதிர்பாராத விதமாய் இறந்து விடவே நல்லி அரசராக முடிசூடினார். கல்வி வாசனையே சிறிதுமில்லாத தன் நண்பர்களே அவர் அமைச்சர்களாக நியமித்துக் கொண்டார். படித்தவர்களையும் புலவர்களையும் அவர்கள் கோமாளிகளாக பாவித்து கேலி செய்தார்கள். அதனால் புலவர்கள் யாரும் அவரை தேடி வருவதில்லை. ஒரு நாள் மிகவும் வறுமைப்பட்ட குமரேசனார் என்ற புலவர் நல்லியின் அவைக்கு வந்து பாட்டு பாடி பரிசு வேண்டி நின்றார். மன்னரும் அவரது நண்பர்களும் அவரை கேலி செய்து மிகுந்த அவமரியாதைக்கு உட்படுத்தி அவரை வெறுங்கையுடன் திருப்பி அனுப்பினர். மனமுடைந்த புலவர் பக்கத்து நாட்டு அரசர் விக்கிரம சோழனிடம் சென்று முறையிட்டார். புலவரின் நிலையை அறிந்து பதறிய சோழ மன்னர் அதற்கான காரணம் கேட்டு தனது தூதுவன் மூலம் நல்லிக்கு ஓலை அனுப்பினார். தூதுவனிடமிருந்து வந்த ஓலை கிடைத்ததும் அதை போர் அறிவிப்பு ஓலை என்று கருதி உடனே போருக்கு ஆயத்தம் செய்தார் நல்லி. இதையறிந்த விக்கிரம சோழனும் படையெடுத்து வந்து நல்லியை தோற்கடித்து சிறையில் அடைத்தார். சிறையில் வாடிய நல்லியிடம், புலவரை ஏன் அவமதிப்பு செய்தீர்கள் என்று கேட்டுதானே ஓலை அனுப்பினேன், பின் எதற்காக போருக்கு ஆயத்தம் செய்தாய் என்று கேட்டார். அதற்கு நல்லி, ஓலையை படிக்க தெரியாததால் அதை போர் அறிவிப்பு என்று தவறாக புரிந்து கொண்டேன் என்று கூறி தனது செயலுக்கு மன்னிப்பு கேட்டதுடன் கல்லாமையால் இதன் மூலம் நல்ல பாடம் கற்றுக்கொண்டேன் என்று கண்ணீர் வடித்தார். கல்லாதவர் உயர்ந்த குலத்தில் பிறந்தவராயிருந்தாலும் கீழ்குலத்தில் பிறந்த கற்றவரை போல் பெருமையை அடைய மாட்டார் என்பதை மேற்பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். மேற்குடியில் பிறந்தாலும் கல்லாமை அழிவு, கீழ்குடியில் பிறந்தாலும் கல்வியே அழகு.